முதல் பாடல் எழுதிய அனுபவமே எனக்கு ஒரு சோதனை தான் பாரதி ராஜாவை பார்த்து சொன்னேன் உங்கள் படங்கள் மொழி மாறிவிட்டது இயக்கம் மாறிவிட்டது ஒளிப்பதிவு மாறிவிட்டது ஒளிப்பதிவு மாறிவிட்டது நடிகர்கள் வானத்தில் இருந்து வராமல் பூமியிலிருந்து வருகிறார்கள் எனக்கு எல்லாம் பிடித்திருக்கிறது திரைப்பட பாட்டின் மொழி மட்டும் மாறவில்லை வாய்ப்பு கொடுத்தால் மாற்றி காட்டுவேன் என்று சொன்னார் அவருக்கு என் திமிர் பிடித்திருந்தது என்று சொன்னார் மூன்று மாதம் கழித்து என்னை அழைத்தார் இளையராஜாவிடம் அறிமுகப்படுத்தினார் இவர் தான் வைரமுத்து அட்லாண்டிக் ஹோட்டலில் நானூற்றி பத்தாம் நம்பர் ரூமுக்கு வானுக்கு ஃபோன் என் மனைவியை தலைப்பிரசவத்துக்கு சேர்த்து இருக்கிறேன் மருத்துவமனையில் விடுமுறை எழுதுவதற்கு அலுவலகத்துக்கு செல்கிறேன் தலைப்பிரசவத்தில் மனைவி துணை இல்லாமல் தனித்திருக்கிறாள் எனக்கு தொலைபேசி வருகிற அலுவலகத்திற்கு நானூற்று பத்தாம் என் அறைக்கு உடனே வருக அட்லாண்டிக் ஹோட்டலுக்கு தொலைபேசியில் அழைத்து மருத்துவரை அழைத்து அம்மா என் உயிரை உங்களிடம் ஒப்படைக்கிறேன் எனக்கு ஒரு முக்கியமான வாய்ப்பு வருகிறது அதை முடித்து விட்டு வருகிறேன் என்று சொல்லி ஓடினேன் இவர்தான் இளையராஜா வணக்கம் அவர் ரொம்ப துமுறை வணக்கம் சொன்னார் நானும் வணக்கம் சொன்னேன் உடனே என்ன சுச்சுவேஷன் தெரியுமா மாலை பொழுதில் கனா காணுகிற ஒரு லட்சியவாதி பாடுகிற மாதிரி பாட்டு மெட்டுக்கு எழுதுவீங்களா இளையராஜா கேட்டாரு என் மீது நம்பிக்கை இல்லை அவருக்கு நான் சொன்னேன் மெட்டு கொடுக்க முயற்சி பண்ணுவோம் தரன்னா தர நனா நீரண தாரணா தனநனா நீண்ணா தனன்னா சிக்கலா இருந்தது சரி நாளைக்கு சந்திப்போம் ஹார்மோனியத்தை மூட போனார் கொஞ்சம் பொருங்கள் ஒரு பல்லவி வந்திருக்கிறது சொல்லட்டுமா பல்லவி எழுதிட்டீங்களா நிஜமாவா சொல்லட்டுமா பாடட்டுமா செய்வீங்களா சொல்லுங்க பொன் மாலை பொழுது இது ஒரு பொன் மாலை பொழுது வானமகள் வேறு உடை பூணுகிறாள் இது ஒரு பொன் மாலை பொழுது கைதட்டினார்கள் கொண்டார்கள் இளையராஜா சொன்னார் யாருப்பா கல்யாணம் உதவியாளர் கூட்டாரு இவரு போன் நம்பரை வாங்கி வச்சுக்கப்பா அவர் போன பிறகு பாரதியா சொன்னார் என்னையா ஆச்சரியம் இந்த கருவாயம் இதுவரைக்கும் எவன் போன் நம்பரையும் கேட்டது கேட்டதில்லை இளையராஜாவை கருவாயன் என்றார் என்னமோ நான் அவரை விட சிவப்பு என்பது மாதிரியும் அவர் என்னை விட சிவப்பு என்பது மாதிரியும் எல்லோரும் ஒரு குட்டையில் ஊறிய மட்டும்